ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஷிவானிஸ் ஃபேஷன். நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து லாக்கெட் வித் இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த பெண்டன் தாங்க. இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏடி ஸ்டோன்ஸில் கீழே வந்து பேர்ல் சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். இந்த பெண்டன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கமெண்ட் பிக்கர் மூலியமா வின்னர் செலக்ட் அவங்களுக்கு இந்த பெண்டனை கொடுத்துடலாம். ஸோ எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபுல்லாக இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்ன்ஸ் எல்லாமே பார்த்துடலாங்க. ஸோ பீகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரியான டாலர் அண்ட் இயரிங்ஸ் சூப்பராக இருக்குது. பெண்டன் நீங்கள் வந்து செயினில் அட்டாச் பண்ணிக்கலாம். செயின் வேணும்னாலே எக்ஸ்ட்ரா செயின் அவைலபிள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இருந்து செயின் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த செயினில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ ஷார்ட் லாங் எதில் வேணாலும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் எங்ககிட்ட இருந்து செயின் வாங்கிக்கலாம். ஸோ எந்த பெண்டன்ட் பிடிச்சிருந்தாலுமே அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான பீகாக் பெண்டன்ட் ஃபுல் ரூபியில் சூப்பராக இருக்குது. மேலே பீகாக் இருக்க மாதிரி அண்ட் கீழே பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சன் பேட்டர்னில் இருக்க மாதிரி அண்ட் இயரிங்குமே பார்த்திங்கன்னா அதே மாதிரி சூப்பராக இருக்குது. பீகாக்கு அது கீழே வந்து சன் பேட்டர்ன் இருக்க மாதிரியான பீகாக். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயின் அட்டாச் பண்ணுற மாதிரி இயரிங் பார்த்திங்கன்னா புஷ்பேக் டைப்பு சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250 அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 250. நெக்ஸ்ட் பார்க்க போகிற பீகாக் பார்த்திங்கன்னா ரூபி பேட்டர்னில் இருக்க மாதிரி அண்ட் கீழே பார்த்திங்கன்னா ஒரு பேர்ல் தொங்குற மாதிரி அண்ட் வந்து இயரிங்ஸ் அதுக்கு மேட்சாக பீகாக் வந்து நல்லா தோகையை வச்சு இருக்கிற மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் லூப்பாகவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை டபுள் சைடுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துலையுமே இருக்குது உங்களுக்கு அண்ட் இங்கேயுமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்படி வேணாலும் ஹேங் பண்ணிக்கலாம், இப்படி வேணாலும் ஹேங் பண்ணிக்கலாம். பட் ரெண்டுமே ஜாயிண்டாகவும் ஹேங் பண்ணிக்கலாம் இந்த மாடல்லையுமே. ஸோ 3 in 1 மாதிரி அண்ட் அதுக்கு மேட்சாக இயரிங். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸில் க்ரீன் அவைலபிள் இருக்குது. க்ரீன் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இப்போ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 250 சூப்பர் கலெக்ஷன். 250 ப்ளஸ் ஷிப்பிங் க்ரீன் கலரில். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ, நல்ல ப்ளூ, ராயல் ப்ளூ சொல்லுவாங்களே அந்த மாதிரி ப்ளூ கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. ப்ளூ கலெக்ஷன் கண்ணு மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபியில் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ்மே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸோட 250 மட்டும்தான். சூப்பர் கலெக்ஷன் 250. ப்ளூ ராயல் ப்ளூ சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் ரேஞ்சஸில் தான் பார்த்துட்டு இருக்கோம். மோஸ்ட்லி இந்த பெண்டன்ட் வித் இயரிங் எல்லாமே பார்த்திங்கன்னா 499 அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். இன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் தான். ஸோ இப்போ வந்து வர ஃபெஸ்டிவ் சீசன்ஸ்க்காக ஆஃபர் ப்ரைஸில் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இந்த பீகாக் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய டாலர் இது. உங்களுக்கு நல்லா தெரியும் பீகாக் வந்து நல்லா தோகையை வச்சுருக்க மாதிரி அண்ட் அதுக்கு கீழே வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த தோகையோட இதில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ரூபி க்ரீனு ஒயிட் மல்டி கலர் காம்பினேஷனில் அண்ட் கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் ட்ராப்ஸ் சூப்பர் கலெக்ஷன். அந்த மேட்சாக பார்த்திங்கன்னா இயரிங்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் சூப்பர் காம்பினேஷனில் இருக்குது. சூப்பராக இருக்குது. ரூபி ஒயிட் அண்ட் எம்ராய்டு இந்த கலெக்ஷன்ஸில் இருக்குது. இதோட ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா 250. இயரிங்ஸ் எல்லாமே வந்து புஷ்பேக் டைப்பு லாக்கெட் அண்ட் இயரிங் மட்டும் 250. அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான். நெக்ஸ்ட் பீகாக் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ஃபுல் ரூபியில் இருக்க மாதிரி பெண்டன்ட்டு ஃபுல் ரூபியில் பெண்டன்ட் தோகை விரிச்சதுக்கு மாதிரி அண்ட் கீழே பார்த்திங்கன்னா ஒரு 2 lines. ஸோ இது ட்ரெண்டிங் ஃபேஷன் 2 line இருக்க மாதிரி கீழே அண்ட் அதுக்கு மேட்சாக பார்த்திங்கன்னா இயரிங் பீகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரி இயரிங் அண்ட் இயரிங்லையுமே வந்து 2 லைன் தொங்குற மாதிரி தொங்கலில் சூப்பர் கலெக்ஷன். நல்லா ஹேங்கிங் நீட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, லென்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஆர்டர் பண்ணலாம். சூப்பராக பீகாக் பேட்டர்னில் ஆஃபர் ப்ரைஸு
நார்மல் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 வரும். அந்த ரேஞ்ச் போதும். இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 மட்டும்தான். சூப்பர் கலெக்ஷன் 250 மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து இன்னொரு கலர் காம்பினேஷன் இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரூபி ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல் ரூபி பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் பெண்டன்ட் சூப்பராக இருக்குது. க்ரீன் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் அண்ட் கண்ணு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி பேட்டர்னில் வரும். சூப்பர் காம்பினேஷன். அதுக்கு மேட்சாக இயரிங். சூப்பர் கலெக்ஷன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெண்டியாக இருக்க மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்றைக்கி போஸ்ட் போட்டிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடி ஸ்டோன் ஒர்க்கில் கோல்ட் பிளேட்டட். இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 வரும். இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் 250 மட்டும்தான். அப்படி ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான். சூப்பர் கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பீகாக் பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக்ல இருக்க மாதிரி அண்ட் கீழே வந்து ஒரு பேர்ல் பீட்ஸ் இருக்க மாதிரி பீகாக் பேட்டர்னில் நடுவில் வந்து ரவுண்டு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் வந்து ஒயிட் ஏடி ஸ்டோன்ஸில் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபெதர் இருக்க மாதிரி பிளாக் கலர் ஃபுல் பிளாக்ல பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா இயரிங். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ வந்து ரவுண்ட் ஷேப்பில் ஸ்டட்டு ரவுண்ட் ஷேப்பில் வந்து டாலர் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் செலக்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்குது கலெக்ஷன் பார்க்குறதுக்கே. நல்லா ட்ரெண்டிங்காக இருக்க மாதிரியான ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சிம்பிளாக வந்து ஒரு டாலர் செயின்னு செலக்ட் பண்ணணும்னு நினைக்கோங்க. டின் சைஸில் செயின் அண்ட் நார்மலாக ஒரு டாலர். ஸோ ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250. ஸோ மோஸ்ட்லி வந்து இன்றைக்கி எல்லாமே வந்து 250 ரேஞ்சில் தான் இருக்கும். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 250. அண்ட் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கலர் காம்பினேஷன் இருக்குது. ப்ளூ கலர் காம்பினேஷனில் அண்ட் அதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா இயரிங். புஷ் பேக் டைப்பு இயரிங். சூப்பரான கலெக்ஷன். நேவி ப்ளூவில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பீட் பேர்ல் பீட்டில் சூப்பராக இருக்குது. அப்படி ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 250 மட்டும்தான். புஷ் பேக் டைப் இயரிங் 250. இப்படி ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போது பீகாக் பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா 2 பீகாக்ஸ் இருக்க மாதிரி அண்ட் கீழே ஃபுல்லாக வந்து ரெண்டு பீகாக்கோடைய இதுக்கு வந்து ஜாயின் ஆன மாதிரி ஃபெதர்ஸ் வந்து ஜாயின் ஆன மாதிரி அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா பேர்ல் பீட்ஸ். மேலே வந்து ஹேங்கிங்க்கான லாக்கெட் ஹேங்கிங்க்கு அண்ட் அதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா இயரிங்லையுமே பார்த்தீங்கன்னா 2 பீகாக் இருக்க மாதிரியான இருக்கும். சூப்பர் கலெக்ஷன். சூப்பரான கலெக்ஷன்ஸில் இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ். ஸோ மல்டி கலரில் 250. அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 250 மட்டும்தான். சூப்பர் கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் பீகாக் பெண்டன்ட் மல்டி கலரில். நம்ம ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பிக் சைஸ் ரவுண்ட் ஷேப் பார்த்துருப்போம். இது கொஞ்சம் ஸ்மால் சைஸு ரூபி எம்ப்ராய்டு அண்ட் ஒயிட். ஸோ நடுவில் ஃபுல்லாக ஒயிட்டு அண்ட் சுற்றி வந்து ரூபி அண்ட் எம்ப்ராய்டில் இருக்க மாதிரியான பெண்டன்ட் ஸ்மால் சைஸு. இதுக்குமே வந்து புஷ் பேக் டைப் இயரிங். ஸ்மால் சைஸ் பெண்டன்ட் அண்ட் இயரிங் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் மட்டும் 199 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ அப்படி ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 199 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 199. ஸோ இதே கலர் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு கலர் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட்டில் அவைலபிள். ஃபுல் ஒயிட்டில் பெண்டன்ட் அண்ட் இயரிங். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்ல் பீட்ஸ் இல்லை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கில் ஏடி ஸ்டோன் ஒர்க்கில் ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட் சேம் 199 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பரான காம்பினேஷன். 199 ப்ளஸ் ஷிப்பிங். அப்படி ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 199 மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஹேங்கிங் இருக்கும். செயின் ஹேங் பண்ணுற மாதிரி சூப்பர் கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீகாக் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்க மாதிரி. பீகாக் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்க மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கீழே வந்து பேர்ல் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து 5 பீட்ஸ் வந்து பேர்ல். அது கீழே வந்து ஒரு பிக் பேர்ல்.
சூப்பரான கலெக்ஷன். இதில வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு பெரிய ஒரு ஏடி ஸ்டோன் ஒரு இடத்துல மட்டும். மத்தலாம் வந்து எல்லாமே மைக்ரோ பிளேட்டட்ல ஸ்மால் சைஸ்ல ஏடி ஸ்டோன்ஸ். சூப்பர்வா இருக்கு பார்க்கறதுக்கே. இதுக்கு மேட்சிங்கா இயரிங். சூப்பர் கலெக்ஷன். மேட்சிங்கா பீகாக்ல இயரிங்ஸ். சூப்பர்பா இருக்கு. வேணும்னவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250. 250 ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான். நல்லா ஷைனிங் இருக்குது. நல்ல ஏடி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்டோனோட ஒர்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல கிளிட்டர்ஸ் இருக்குது ஸ்டோன்ஸில் எல்லாமே. சூப்பரான குவாலிட்டியில். நெக்ஸ்ட் பெண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபினிஷிங்கே சூப்பராக இருக்குது. அப்படி எப்படி கோல்டில் இருக்குமோ அந்த மாதிரியான ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. பீகாக் மேலே ஃபெதர்ஸ் இருக்கு மாதிரி ஃபெதர்ஸில் வந்து ஒன்று ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இங்கே மேலே லாக்கெட் இருக்குது. ஸோ இப்படி தான் ஹேங் ஆகும். இப்படி தான் இருக்கும் ஹேங்கிங்கில். சூப்பராக இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ். சூப்பராக இருக்குது கலெக்ஷனே. ரூபி ஒயிட் காம்பினேஷனில் நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது இது பார்க்கறதுக்கு. டாலரு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 தான். 250 அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான். சூப்பரான கலெக்ஷன் 250. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்ன்லே கொஞ்சம் டிஃப்ரெண்ட். எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீகாக்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ, ராயல் ப்ளூ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான காம்பினேஷனில் பீகாக் அண்ட் கீழே ஃபெதர்ஸ் அண்ட் அதுக்கு மேட்சாக வந்து இயரிங். சூப்பராக இருக்குது. இயரிங்குமே சூப்பராக இருக்குது. நல்லா கொஞ்சம் பிக் சைஸ் இயரிங் லாக்கெட்டோட. ஸோ செயின் வந்து உங்களுக்கு எந்த திக்னஸாக இருந்தாலுமே அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் பிக் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க லாக்கெட்டோட சைஸு. ஸோ செயின் நல்லா போகிற மாதிரி சூப்பரான கலெக்ஷன். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 வரும். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 250 மட்டும்தான். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்மே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.